முருகா வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் அன்பிற்காக நீ ஏங்கி காத்து கொண்டு இருக்கின்றாய். நான் கூறியது போல் நீ நடந்து கொண்டாலும் அன்பு என்று வந்தால் உன்னை மிஞ்ச ஆள் இல்லை தங்கமே. அனைவரின் மீதும் அன்பு அதிகமாக செலுத்துகின்றாய். உன் துணையின் மீது அதிகமாக செலுத்தி இப்பொழுது மிகுந்த மன கஷ்டத்தில் உள்ளாய். ஆனால் உன்னுடைய துணையோ அப்படி இல்லை தங்கமே. நீ எவ்வளவு தான் அவரை தேடி தேடி அன்பு செலுத்தினாலும் அந்த அன்பு உண்மையானதாக அவர் கருதவே இல்லை. உன்னை அவர் ஒரு பொருட்டாகவும் நினைக்கவில்லை தங்கமே. ஆனால் நிச்சயம் அவருடைய மனதை நான் மாற்றி விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் உனக்கு எது சரியோ அதை நான் உனக்கு தந்து உள்ளேன். இருந்தும் சில நேரம் நீ நினைத்ததை நான் உனக்கு தராத போது உனக்கு வருத்தம் இருப்பது நியாயம்தான். ஆனாலும் நான் உனக்கு தந்த ஒவ்வொரு உன் விருப்பத்தை மீறி தந்த ஒவ்வொரு கண்டிப்பாக உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் பிற்காலத்தில் நல்லவையாகத்தான் இருக்கும் என்று மனதின் அமைதியாக வைத்து கொண்டு நடந்தால் கொஞ்சம் கவலைதான். ஆனால் பிற்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். உன்னுடைய துணை உன்னிடம் வந்து சேரத்தான் நானும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் அவர் மனதை எளிதாக மாற்ற முடியவில்லை. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து விடாதே தங்கமே. நான் மாற்றுவேன். அகிலத்தையும் ஆள்பவன் நான். உன் துணையின் மனதையும் கூடிய விரைவில் நான் மாற்றி உன்னுடன் சேர்த்து வைப்பேன். வாழ்க்கையில் அற்புதம் நடத்த நேரம் வந்து விட்டது தங்கமே. உன் அப்பன் முருகன் உனக்கு என்ன செய்தான் என கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலம் வந்துவிட்டது. அற்புதங்களுக்கு உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன். இனி வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்கள் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவில் இருக்கும். இன்றே ஒரு தொலைபேசி அழைப்பை நீ தவற விட்டுவிட்டாய். இருந்தும் உனக்கு அடுத்த அழைப்பு வர போகின்றது தங்கமே. நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் சிலர் தேவையில்லாமல் உன்னிடம் வம்பு வளர்க்க முயல்வார்கள். அதை விழிப்போடு இருந்து நீ தவிர்க்க முயற்சி செய். உன் கடமைகளை நீ சரியாக செய்து வருகிறாய். அதை நான் பார்த்தும் வருகின்றேன். அதற்கான பலன்களை நீ பெற தகுதி உள்ளாய் தங்கமே. உன் நல்ல மனதிற்கு நான் எப்போதும் காவலாகவே இருப்பேன். மகிழ்ச்சியாக இரு. ஓ முருகா வெற்றிவேல் முருகா.